ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஒரு ஒர்க்கில் ஜாயின் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு டைமே இல்லை சுத்தமாக சொல்ல போனோம்னா. இன்றைக்கி நம்ம என்ன ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா, இந்த ஒரு 6 கிஃப்ட் இதில் வந்து எனக்கு வந்திருக்கு. அது ஆனால் என்னன்னு எனக்கே தெரியல. இனிமேல் தான் நான் உங்கள் முன்னால் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா மோஜோ பாக்ஸ்ன்னு இருக்குது. இது வந்து ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்பான்சர்ட் வீடியோவில் தான் நான் இதை பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ்லாம் அதில் போட்டிருந்தேன். அது என்னன்னு கூட எனக்கு மறந்துடுச்சு. ஏன்னா ஒரு ஆர்டர் போட்டு மோர் தென் ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலே ஆயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வெறும் நம்ம ஷிப்பிங் ஃபீ மட்டும் ஒரு 25 rupees பே பண்ணோன்னா ஒரு சின்ன ஒரு 6 ப்ராடக்ட்ஸோ 5 ப்ராடக்ட்ஸோ இந்த மாதிரி வரும்னு உங்களுக்கு போட்டிருந்தாங்க. நான் அட்ரஸ் கொடுத்துருந்தேன். கரெக்டாக அது இன்றைக்கி தான் எனக்கு ரீச் ஆச்சு. வாங்க நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இதில் என்னென்ன இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது இந்த MOJO பாக்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ வாங்க நம்ம இதை பிரித்து பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மோஜோ பாக்ஸ்னு ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மாமா எக்ஸ்பர்ட்னு போட்டு இன்டிமேட் வாஷ் வந்திருக்கு. இது வந்து லைக் 100 ml பாட்டில் அண்ட் 180 rupeesக்கு வந்திருக்கு. இப்போது இந்த மெயின் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஏதோ லீக் ஆயிடுச்சு போல், அதனால் சரியாக வரல. ஆக்சுவலி ஏதோ நீங்கள் கொட்டியிருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேங்கோட சின்ன பேக்கெட் வந்திருக்கு, சாம்பிள் பேக்கெட் மாதிரி. 18 grams 5 rupees. அண்ட் எப்பி நூடுல்ஸ் ஒன்று வந்திருக்கு. இது வந்து 70 grams 20 rupees போட்டிருக்கு. அண்ட் அதே சேம் எப்பியோட பிராண்டில் வந்து பாஸ்தா வந்திருக்கு. 50 grams இது 15 rupees. அண்ட் இங்கே ஒரு வந்து சாஃப்ட் டச்சுன்னு ஒரு பிராண்டு ஃபேப்ரிக் கண்டிஷ்னரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ml 56 rupeesக்கு இருக்குது. இதுதான் ஆக்சுவலி சரியாக லீக்கேஜ் ஆகிடுச்சு. சரியாக கேப் மூடலையா இல்லை என்னான்னு தெரியல. இதுதான் நல்லா லீக்கேஜ் ஆகிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓவராலாக ஒரு கம்ஃபர்ட் சாஃப்ட் டச் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் ஒன்று, மாமா எக்ஸ்பர்ட்ன்ற பிராண்டில் ஒரு இன்டிமேட் வாஷ் ஒன்று, அண்ட் எப்பி பாஸ்தா, அதுக்கப்புறம் ஒரு எப்பி பிராண்ட்லேயே ஒரு நூடுல்ஸ் அண்ட் ஒரு டேங்க் பேக்கெட். இதுதான் ஓவராலாக நம்மளுக்கு வந்திருக்கு. இது வெறும் நான் 25 rupees தான் இதுக்கு நான் பே பண்ணேன். ஒரு 25 rupeesக்கு இந்த ப்ராடக்ட்லாம் ஒரு சாம்பிள் பேக் மாதிரி தான் நம்ம அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பற்றி டீட்டெயிலாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலான்றதை காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பான்சர்ட் வீடியோவில் தான் நான் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அது இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பார்த்தேன். அதோட லிங்க்கில் போய் தொடர்ந்து பார்த்தேன். இந்த மாதிரி நிறையா பேர் வாங்கி அதுக்கு ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு நான் போட்டது தான் இது. இதில் கீழே பார்த்தீங்கன்னா கோ டு வெப்சைட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதோட லிங்க் ஓப்பன் ஆகிடும். இதில் ஃபுல் டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. கீழே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பின்கோட் கேட்டிருப்பாங்க. அந்த பின்கோடை நீங்கள் டைப் பண்ண உடனே அந்த பின்கோட் வேலிடாக இல்லையான்றது கீழே வந்து அந்த வேலிடிட்டி அப்படின்னு போட்டிருக்க இடத்துல க்ரீன் வந்து கொஞ்சம் டார்க் க்ரீனாக இருக்கும். அப்படின்னா உங்கள் ஏரியா அது அக்செப்டடுன்னு அர்த்தம். இதில் வந்து சென்னையில் சில பார்ட் தான் இருக்குது அண்ட் மெயின்லி சென்னையில் மட்டும்தான் இது இருக்குது. அதனால் நீங்கள் சென்னையில் வந்து உங்கள் பின்கோடு வந்து அவைலபிளாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கீழே ஃபில் பண்ணுங்கள். உங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி போட்டுட்டு டேட் ஆஃப் பர்த்து, ஜெண்டர் எல்லாத்தையும் நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணிக்கிட்டே கீழே வந்துடுங்க. மறக்காமல் இந்த பாஸ்வேர்டை நான் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் திரும்பி இந்த பாஸ்வேர்டையும் யூசர் நேமையும் கொடுத்து தான் நீங்கள் வந்து திரும்பி லாகின் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கீழே வந்து அக்ரி ஒரு 3 பாக்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் அக்ரி கொடுத்து சப்மிட் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் போய் லாகின் கொடுக்கணும். திரும்பி மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். லாகின் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கிரே கலரில் இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி நீங்கள் ஃபில் பண்ணது. இதில் சில டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க, அதை எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். லைக் எஜுகேஷன், மந்த்லி இன்கம் இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. இது வந்து செகண்ட் ஃபார்மேட்டு, அதாவது லாகின் பண்ணதுக்கப்புறம். இதில் அதே மாதிரி ஐ அக்ரின்னு சொல்லி 3 பாயிண்ட்ஸ் இருக்கும். அதை சப்மிட் பண்ணிட்டிங்கன்னா ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். ஆனால் வந்து சில டைம் வந்து என்ன ஆயிடுதுன்னா டெம்ப்ரரி நம்மளோட இதுக்கு வந்து அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்கும் அந்த ப்ராடக்ட்ஸு. அப்படி இருக்கும் போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மேலே இந்த பேஜோட டாப்பில் வரும், இப்போ இந்த மாதிரி இல்லை, ப்ராடக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது எனக்கு பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு மட்டும்தான் பெண்டிங்னு காட்டுது, மற்றபடி எனக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் தான். எனக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வரப்போகுதுன்னு இங்கே காமிச்சிருக்கோம். நீங்கள் அமௌண்ட்டு வந்து பெண்டிங் பே நவுன்னு கொடுத்திங்கன்னா இந்த ஆப்ஷன் வரும். சில பேருக்கு என்ன ஆகிடுதுன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நான் ட்ரை பண்ணும்போது அந்த டைமில் அவைலபிலிட்டி இல்லைன்னு வந்துடுது. அதனால் நம்ம இந்த இதை வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுங்க. அதுக்கப்புறம் எப்போ இருக்கோ உங்களுக்கு நார்மல் மெசேஜில் இதோட நோட்டிஃபிகேஷன் வரும். அது நீங்கள் வரும்போது திரும்பி அதோட லிங்க்கை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அமௌண்ட் பே பண்ணுற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. லைக் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நெட் பேங்கிங், பே லேட்டர் ஆப்ஷன், இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ. ஹாவ் அ நைஸ் டே.